தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Xiaomi நிறுவனம் கடந்த வாரத்தில் Mi A1 அப்படிங்கிற ஒரு ஆண்ட்ராய்டு ஓன் ஸ்மார்ட் ஃபோனை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதற்கு முன்னாடி வந்து Xiaomi நிறுவனம் வந்து ரிலீஸ் பண்ண ஃபோன்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய Mi UI ஆப்டிமைஸ்டு ஆண்ட்ராய்டு யூஏல தான் வந்து இயங்கும். இப்போ வந்து இது வந்து ஆண்ட்ராய்டு ஒன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸை வந்து நமக்கு தரக்கூடிய ஒரு ஃபோன் சொல்லலாம். இந்த ஃபோனோட அன்பாக்சிங் மற்றும் ஓவர்வியூ தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் வேணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஃபோனை அன்பாக்சிங் பண்ணலாம். உள்ள USB Type-C சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கேபிள் இருக்குது. சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5 வோல்ட் 2 ஆம்பியர் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சார்ஜர் இருக்குது. அது இல்லாமல் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸும் இருக்குது. ஃபோனை பார்க்குறதுக்கு லுக் வைஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே வந்து பின்னாடி வந்து ஃபுல் மெட்டல் பாடி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து 2.5D கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் வந்து கரெக்டான பொசிஷனில் இருக்குன்னு சொல்லலாம். ஆண்டனா லைன்ஸும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பேக்கில் வந்து டுவல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் கிரில்ஸ் வந்து கீழே வந்து பாட்டமில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி USB Type-C போர்ட்டும் வந்து பாட்டமில் இருக்குது. 3.5mm ஜாக்கும் வந்து பாட்டமில் கொடுத்துருக்காங்க. வால்யூம் ராக்கர் கீஸ் மற்றும் பவர் கீஸ் வந்து ஃபோனோட ரைட் சைடில் இருக்குது. அதே மாதிரி டாப் சைடில் வந்து இன்ஃப்ராரெட் போர்ட்டும் நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் ப்ரொடெக்ஷனுக்காக கார்னிங் கொரில்லா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து 2.5D கிளாஸ். இப்போ இந்த ஃபோனோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் இருக்கிறது Snapdragon 625 ஆக்டோகோர் ப்ராசஸர், 4GB RAM, டுவல் கேமரா இருக்குது. ரெண்டுமே வந்து 12 மெகாபிக்சல் கேமரா பேக் சைடில். ஃப்ரண்ட் சைடில் வந்து 5 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் இருக்குது. 3080 mAh பேட்டரி இருக்குது. 5.5 இன்ச் ஸ்க்ரீன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்டு 7.0 நவ்காட் வாய்ஸில் இயங்குது. இந்த ஃபோன் கூகுளோட ஸ்டாக் ஆண்ட்ராய்டு ஓஎஸில் வந்து இயங்குறதுனால இதுக்கு வந்து அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் வந்து கூகுள்லேருந்து வந்து தந்துகிட்டே இருப்பாங்க. இந்த வருட இறுதிக்குள்ள ஆண்ட்ராய்டு ஓரியோவும் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து ஆண்ட்ராய்டு POSும் வந்து அப்டேட் பண்ண போகிறதா வந்து கூகுள் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. Mi A1ஓட கேமரா பொறுத்தளவில் ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான கேமரான்னு சொல்லலாம். இந்த கேமராவில் எடுக்கப்பட்ட சில ஃபோட்டோ சாம்பிள்ஸை இப்போ நீங்கள் பார்க்கலாம். இந்த Mi A1 ஃபோன் வந்து 3 கலர் வேரியன்ட்ஸில் வந்து லான்ச் ஆகிருக்கு. ஒன்று வந்து கோல்டு, இன்னொன்று வந்து பிளாக், இன்னொன்று வந்து ரோஸ் கோல்டு. இந்த 3 கலர்லேயும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபோன் வந்து வருகிற செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் வந்து ஃப்ளிப்கார்ட் இணையதளத்திலையும் mi.com-லையும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபோனோட விலை வந்து 14,999 ரூபாய். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது Mi A1ஓட அன்பாக்சிங் மற்றும் ஓவர்வியூ மட்டும்தான். இந்த ஃபோனோட ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு வேணுமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் நான் வந்து இந்த ஃபோனுக்கு வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். இந்த ஃபோனை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் வந்து கொடுத்துருங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. நான் ஜான் சந்தோஷ் ஃபார் தமிழ் டுடே.